குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் 10th இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா ஹார்ட் சவுண்டு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து அந்த சிஸ்டோல் அண்ட் டைஸ்டோல் அந்த டியூரேஷன் இது பார்த்தோம் இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்து ஹார்ட் சவுண்டு. இந்த ரிதமிக் க்ளோஷர் அண்ட் ஓப்பனிங் ஆஃப் த வால் காசஸ் தி சவுண்ட் ஆஃப் தி ஹார்ட். இந்த ரிதமிக் அப்படின்னாலே என்னென்னா சைக்ளிக், அதாவது கண்டினியூஸாக ஒன் பை ஒன்னாக நடந்துகிட்டே இருக்கிற ப்ராசஸ் தான், சரியா. ஸோ சிஸ்டோல் அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சிஸ்டோல், ஏட்ரியல் சிஸ்டோல் அப்படின்னா கண்ட்ராக்ஷன், டைஸ்டோல் அப்படின்னா ரிலாக்ஸேஷன், ஓகேவா. ஸோ அப்போ இந்த ரிதமிக் க்ளோஷர் அண்ட் ஓப்பனிங் வந்து இந்த ரிதமிக் கண்ட்ராக்ஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன் இட் காஸ் தி ஹார்ட் சவுண்டு, ஓகேவா. ஸோ அந்த ஃபஸ்ட்டு சவுண்ட் அரைஸ் ஆகிறத வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா லப் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து நான் போல் பண்ணியிருக்கேன் பாருங்கள் அது. ஸோ இந்த லப் டப் சவுண்டு, லப் வந்து ஸ்டார்டிங் சவுண்ட், தென் டப் வந்து செகண்ட் வேவ்ஸோட சவுண்டு, ஓகேவா. ஸோ இந்த லப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு லாங்கர் டியூரேஷனில் இருக்கும். அதாவது ஸ்டார்டிங் வந்து என்ன பார்த்தோம், சிஸ்டோல் பார்த்தோம். அந்த சுருங்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு லாங்கர் பீரியடாக இருக்கும். தென் விரிகிறது வந்து ஒரு ஷார்ட்டர் பீரியடாக இருக்கும், சரியா. ஸோ இது வந்து ஒரு 2 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. வாட் இஸ் லப்டப் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ரைட் அபவுட் தி ஹார்ட் சவுண்ட் அப்படின்னும் கேட்கலாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சவுண்ட் த லப் இஸ் அன் லாங்கர் டியூரேஷன் அண்ட் இட் இஸ் ப்ரொடியூஸ்டு பை தி க்ளோஷர் ஆஃப் ட்ரைகஸ்பிட் அண்ட் பைகஸ்பிட் வால்வ் ஆஃப்டர் த பிகினிங் ஆஃப் வென்ட்ரிகுலர் சிஸ்டோல். The second sound as tub is of a shorter duration and produced by the closure of semilunar valves at the end of the ventricular systole. அதாவது கண்ட்ராக்ஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன் இருக்கும்போது 2 டைப் ஆஃப் சவுண்டு வரும். ஒன்று வந்து லாங்கர் டியூரேஷனில் இருக்கும், இன்னொன்று வந்து ஷார்ட்டர் டியூரேஷனில் இருக்கும். லாங்கர் டியூரேஷனில் இருக்கிற சவுண்ட் வந்து என்ன அப்படின்னா லப் சவுண்டு. இது வந்து ஸ்டார்டிங்கில் வருது. செகண்ட் இதில் வந்து ஷார்ட்டர் டியூரேஷனில் டப் சவுண்டு கேட்கும், சரியா. ஸோ இது வந்து எதனால் நடக்குது அப்படின்னா அந்த ஆரிக்கிள் சுருங்கி தென் வென்ட்ரிக்கிள் விரியும் போது நடக்கிற ஒரு ப்ராசஸ் தான் வந்து என்ன அப்படின்னா இந்த லப் டப் சவுண்டு அரைஸ் ஆகிற ப்ராசஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா பிளட் ப்ரெஷரு. ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி நான் ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பிளட் ப்ரெஷர் வந்து ஸோ ஆர்ட்ரீஸில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா ஹார்ட் வந்து என்ன அப்படின்னா பம்பிங் ஆர்கன். ஸோ அந்த பம்பிங் ஆர்கன் வந்து அயோட்டா வழியாக பிளட்டை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அனுப்பும்போது அந்த ஹார்ட்டில் வந்து எப்பயுமே வந்து ஒரு ப்ரெஷர் வந்து ஹையர் இதில் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும் ஆர்ட்ரீஸில் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க. The blood pressure is force exerted during the flow of blood against the lateral wall of the arteries. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஃபோர்ஸ்டு எது உள்ள அப்படின்னா இப்போ ஹார்ட்லேருந்து ஒரு ஆர்ட்ரீஸுக்கு வந்து பிளட்டு வந்து சப்ளை ஆகுது, இல்லைனா அதர் பார்ட்ஸ்க்கு வந்து சப்ளை ஆகுது அப்படின்னா அந்த பர்டிகுலர் டைம் அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா பிளட் ப்ரெஷர் வந்து ஹையாக தான் இருக்கும். அதாவது அந்த பம்ப் பண்ணுற நேரம் the blood pressure is high in the arteries, gradually drop in the arterioles and capillaries and become very low in the veins. So arterioles, then capillaries, then vein. ஸோ இப்போ இங்கே வந்து பம்ப் பண்ணுற பிளட் வந்து ஃபஸ்ட்டு எங்கே வரும் அப்படின்னா ஆர்ட்ரிக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய த்ரெட் எடுத்துக்கோங்க, த்ரெட்டு தான் வந்து ஆர்ட்ரின்னு வச்சுக்கோ. அந்த ஆர்ட்ரிக்குள்ளே வந்து பிளட் வந்து ஃபோர்ஸ் பண்ணி வெளியில் வரும்போது அந்த பிளட்டு வந்து அந்த இடத்துல வந்து ஹையர் அதாவது ஹையர் ப்ரெஷரில் இருக்கும். தென் நெக்ஸ்ட் வந்து அந்த த்ரெட்டவே நம்ம குட்டி குட்டி ஃபர்தர் த்ரெட்டை மாதிரி வச்சு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த லாங் த்ரெட்லேருந்து தென் அந்த ஃபர்தர் கனெக்ஷனுக்கு குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அதை வந்து ஆர்ட்ரியோல்ஸ்ன்னு இமேஜின் பண்ணிக்கோ. ஸோ அந்த ஆர்ட்ரியோல்ஸ்குள்ளே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஆர்ட்ரீஸில் ப்ரெஷர் கம்மியாகும், தென் ஆர்ட்ரியோல்ஸ்க்கு வரும். தென் அந்த ஆர்ட்ரியோல்ஸ்லேருந்து என்ன அப்படின்னா கேபிலரிக்கு வரும். தென் கேபிலரியில் வரும்போது என்னன்னா ஒரு நார்மல் ப்ரெஷர் வந்து அங்கே மெயின்டைன் ஆகும். தென் அதுவே வெயினுக்கு வரும்போது என்ன அப்படின்னா ஒரு பிளட் ப்ரெஷருமே வந்து அதாவது ரொம்ப ஹையாகவும் இருக்காது, ரொம்ப லோவாகவும் இருக்காது. ஏன்னா வெயின்ஸ் வந்து டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை தானே கேரி பண்ணும், அதனால் அங்கே வந்து ப்ரெஷர் வந்து அவ்வளோ மெயின்டைன் ஆகாது, லோவாக தான் இருக்கும், சரியா. ஸோ அதாவது ஒரு இடத்துல வந்து அக்குமுலேட் ஆகுறதுக்கும் அந்த அக்குமுலேட் ஆன சப்ஸ்டன்ஸ் வந்து பிரிஞ்சு தனித்தனியாக வர்றதுக்கும் ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும்னு பார்த்துங்க. அக்குமுலேட் ஆனதுக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ பிரிஞ்சு வர்றதுக்கு வந்து ப்ரெஷர் கம்மியாக இருக்கும் இல்லையா, அதுதான். ஃபஸ்ட்டு ஆர்ட்ரிஸ்க்கு வரும், ஆர்ட்ரியோல்ஸ்க்கு வரும், கேபிலரிஸ்க்கு வரும், தென் வெயின்ஸ்க்கு வரும். சரியா? ஸோ பிளட் ப்ரெஷர் இஸ் யூஸ்வலி எக்ஸ்பிரஸ்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் தி சிஸ்டோலிக் ப்ரெஷர் அண்ட் டயஸ்டோலிக் ப்ரெஷர். The systolic pressure during the ventricular systole, the left ventricle contract and force blood into the aorta. அதாவது அது சுருங்கும் போது அந்த பிளட் வந்து அயோட்டா ரீஜனுக்கு வந்து பம்ப் ஆகிடும். ஸோ அப்போ அந்த வென்ட்ரிக்கிளில் வந்து என்ன மெயின்டைன் ஆகும் அப்படின்னா அந்த சிஸ்டோலிக் ப்ரெஷர் வந்து மெயின்டைன் ஆகும். இந்த ப்ரெஷர் ரைசஸ் டு பீக் விச் இஸ் ரெஃபர் டு ஆஸ் அன் சிஸ்டோலிக் ப்ரெஷர். ஓகேவா? சிஸ்டோலிக் அப்படின்னால என்னது, அந்த சுருங்கும் போது, அதாவது வென்ட்ரிக்கிள் வந்து சுருங்கும் போது அப்போ வர ப்ரெஷர் தான் வந்து என்ன அப்படின்னா சிஸ்டோலிக் ப்ரெஷர். தென் diastolic pressure during diastole, the ventricles relax and the pressure falls to the lowest value which is referred to as an diastolic pressure. இப்போ சிஸ்டோல் தான் வந்து சுருங்கும் போது என்ன பண்ணோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்க பிளட் எல்லாம் வந்து வெளில கொண்டு வரணும். ஸோ அப்போ வந்து அங்கே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ப்ரெஷர் வந்து ஹையாக இருக்கும். பட் அதுவே வந்து டயஸ்டோல் வந்து என்னென்னா மறுபடியும் சுருங்கினது வந்து ரிலாக்ஸ் ஆகும் இல்லையா, ஸோ அப்போ வந்து அங்கே ப்ரெஷர் வந்து லோவாக இருக்கும், அதாவது ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும். சரியா? ஸோ அது வந்து என்ன அப்படின்னா டயஸ்டோலிக் ப்ரெஷர். So next, in healthy adult during a normal resting condition, the systolic and diastolic blood pressure is expressed as 120 mm by 80 mm Hg. இது வந்து இம்பார்ட்டன்ட் 1 மார்க் கொஷினில் வரும். இது வந்து நார்மல் அடல்ட்டுக்கு இருக்கிற ஒரு ப்ரெஷர் கான்ஸ்டன்ட் இவ்வளோ தான் இருக்கணும். இந்த 120க்கு மேலேயும் போகக்கூடாது, 80க்கு கீழேயும் வரக்கூடாது. ஓகேவா? இந்த blood pressure varies during the condition of physical exercise, anxiety, தென் எமோஷன், ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்லீப். ஸோ அதே மாதிரி எந்தெந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்து பிளட் ப்ரெஷரை வந்து அஃபெக்ட் பண்ணணும்னு ஒரு 2 மார்க் கொஸ்டினில் கேட்குறாங்க அப்படின்னா இந்த 2 லைன் வந்து நீங்கள் எழுதணும். சரியா? அதாவது எக்ஸசைஸ் பண்ணும்போதோ இல்லைன்னா ஆன்சைட்டி ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும்போது, ஸோ எப்படி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது, அதே மாதிரி ஸ்லீப்பிங் டைம், இது எல்லாத்துலேயுமே வந்து நம்மளோட ப்ரெஷர் வந்து ஆல்டர்னேட்டாக தான் இருக்கும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து prolonged or constant elevation of blood pressure is condition is known as hypertension. அதாவது prolonged அப்படின்னா இப்போ இந்த டியூரிங் எக்ஸசைஸ், ஆன்சைட்டி, எமோஷன் இந்த டைம்லலாம் வந்து ப்ரெஷர் வேரி ஆகும். மேபி எக்ஸசைஸ் பண்ணும்போது ரைஸ் ஆச்சு அப்படின்னா அந்த இப்போ 140 இருக்குது அப்படின்னா அந்த 140 ஒரு நாள் முழுவதும், ஒரு மாதம் முழுவதும், இல்லைன்னா ஒரு வருஷம் முழுவதும் அப்படியே இருக்குது அப்படின்னா அதை தான் வந்து நம்ம ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம். சரியா? அதாவது ஹை பிளட் ப்ரெஷர் can increase the risk of heart attack and stroke. ஸோ ஹை ப்ரெஷர் இருந்தது அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்ன்றது தெரியும். ஹார்ட் அட்டாக் வரும், தென் ஸ்ட்ரோக் வரும். தென் நெக்ஸ்ட்டு டிக்ரீஸ் பிளட் ப்ரெஷர் இஸ் டேர்ம்ட் ஹைப்போ டென்ஷன். அதாவது ஹைப்பர் அப்படின்னா ஹையாக இருக்கிறது, ஹைப்போ டென்ஷன் அப்படின்னா லோவாக இருக்கிறது, அதாவது 80க்கு கீழே இருக்கிறது. சரியா? ஸோ இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ கார்டியாக் சைக்கிள் அது ஒரு செப்பரேட் கொஷின், ஹார்ட் சவுண்ட் செப்பரேட் கொஷின், பிளட் ப்ரெஷர் வந்து செப்பரேட் கொஷின். ஓகே.